இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா? yang kedua terendai penena niva yang masyarakat terpenena அரண்மனை உயிரோடு விழுங்கும் முன்னே அரண்மனை பேயாக தெரியும் என்ன அரண்மனை நீ வந்தாது போக முடியாத அரண்மனை உயிரோடு விழுங்கும் முன்னே அரண்மனை பேயாக தெரியும் என்ன அரண்மனை நீ வந்தாது போக இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் வாழ்க்கை என்பது பேஸ்கெட் பால் தூக்கி போட்டா கூடையில் விழணும் ஜஸ்ட் மிஸ் ஆன பாடையில் விழணும் யாருக்கு மரணம் எப்படி வரணும் என்பதெல்லாம் அந்த யமனுக்கு தெரியும் யமனை எங்களுக்கு நல்லா தெரியும் செத்தா தாண்டா உனக்கு புரியும்